ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ்வர்யா சில்க்ஸ் அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கரிஷ்மா காட்டன். இது லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் இப்போ வந்தது. இதோட சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா AKC066. இது இப்போ ஃபேன்சி டைப் வந்தது. ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். இந்த மாதிரி 1 மீட்டர் ப்ளவுஸ் வரும். பாருங்கள், உங்களுக்கு உடம்போட வியூ காமிக்கிறேன் பாருங்கள். உடம்பு ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு எம்ப்ராய்டரி வரும். அதே மாதிரி ஃபுல் எம்ப்ராய்டரி இருக்கும். பல்லு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பல்லு, இந்த மாதிரி மைல்டாக செல்ஃப் டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாகவே வந்துடும் உங்களுக்கு. 1 மீட்டர் ப்ளவுஸ் இருக்கும். நம்ம வாஷபிள் வந்து நார்மல் வாஷபிள் தான். இதோட சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா AKC066. அடுத்து நம்ம பார்க்க போகிற சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா AKC067. இதுவுமே கரிஷ்மா காட்டன் தான். கரிஷ்மா காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா இது ஆர்கானிக் பிரிண்ட்டு. இப்போ ஃபேன்சியாக வந்திருக்கு பாருங்கள், நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டார்க் க்ரீன் வித் ப்ளூ கலர் பார்டர் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக வரும். 1 மீட்டர் ப்ளவுஸ் வரும். பாருங்கள், உடம்போட கலர் காமிக்கிறேன் பாருங்கள். இது பூராமே உடம்போட கலர் நல்லா கான்ட்ராஸ்ட் காம்பினேஷன்ஸ் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. வாஷபிளும் நம்ம நார்மல் வாஷபிள் தான். முந்தியுமே கான்ட்ராஸ்ட் முந்தி வரும். இது பூராமே உடம்போட கலரு. முந்தியோட கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ஆர்கானிக் பிரிண்ட் போட்டு இது ஒரு மயில் போட்ட மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும் டிசைன்ஸு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரும். இதோட சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா AKC067. அடுத்து நம்ம பார்க்க போகிற சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா AKC068. இது கரிஷ்மா காட்டன் தான். கரிஷ்மா காட்டனில் பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன் வித் லேவண்டர் கலர் வரும். ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்து பொடி பொடி பூ தான் போட்டிருக்கோம். ஃபேன்சி டைப்பு. இது உடம்போட கலரு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு உங்களுக்கு 1 மீட்டர் ப்ளவுஸ் வரும். பாருங்கள், உங்களுக்கு அடுத்து முந்தியோட வியூ காமிக்கிறேன் பாருங்கள். முந்தி ஃபுல்லாமே இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக நல்லாயிருக்கும், மைல்டாக இருக்கும் டிசைன்ஸு. நம்ம வாஷ் பண்ணி கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சாஃப்ட் மெட்டீரியல் இது. நம்ம நார்மல் வாஷ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் ப்ளவுஸ் செப்பரேட்டாகவே வந்துடும். இதோட சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா AKC068. அடுத்து நம்ம பார்க்க போகிற சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா AKC069. இது கரிஷ்மா காட்டன் தான். கரிஷ்மா காட்டனே பார்த்தீங்கன்னா செரி ரெட்டு நல்லாயிருக்கும் காம்பினேஷன்ஸு. பாருங்கள், ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டைப்ஸு கான்ட்ராஸ்டாக இருக்கும் உங்களுக்கு. இதோட உடம்பு கலர் பாருங்கள், இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். முந்தி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கான்ட்ராஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி உடம்பு கலர் வரும். நல்லா செல்ஃப் டிசைன் நீட்டாக இருக்கும். அதே மாதிரி முந்தி பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் காம்பினேஷன்ஸில் வரும் உங்களுக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கரிஷ்மா காட்டன். நல்லா வாஷ் பண்ணி கட்டுறதுக்கு நல்லா சாஃப்ட் மெட்டீரியல் உங்களுக்கு. நல்லா நைஸாக இருக்கும் மெட்டீரியலு. இதோட சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா AKC069. அடுத்து நம்ம பார்க்க போகிற சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா AKC070. இது கரிஷ்மா காட்டன் தான். கரிஷ்மா காட்டன் நல்லா ஃபேன்சி டிசைன்ஸ் பாருங்கள். இது வந்து கேவா கலர் சொல்லுவாங்க. அதே மாதிரி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். 1 மீட்டர் ப்ளவுஸ் வரும். பாருங்கள், உங்களுக்கு உடம்போட கலர் காமிக்கிறேன். இது பாருங்கள், நல்லா ஃபேன்சி டைப் தான் உங்களுக்கு. இது உடம்போட கலர் நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. முந்தியுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் முந்தி தான் வரும். நல்லா நீட்டாக இருக்கும். வாஷ் பண்ணி கட்டுறதுக்கு நம்ம நார்மல் வாஷ் தான், ஹோம் வாஷ் பண்ணிக்கலாம் அது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் 1 மீட்டர் செப்பரேட்டாகவே வந்துடும். இதோட சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா AKC070.